ஸோ நிஷ்காம கர்ம யோகா எப்படி பண்ணணும் நம்ம அப்படின்னு என்ன நம்ம யாராச்சும் ப்ரீட் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பலன்ல பற்று இல்லாம ஓகே. பலநோக்கு செயல்களுக்காக செய்யாம கிருஷ்ணருக்காக செய்வதுதான் நிஷ்காம கர்ம யோகா பிரபுஜி. ஓகே. நம்ம வந்து என்ன மாதிரி கர்மா செய்யணும்? நிஷ்காம கர்ம. ஸோ நம்ம கர்மா அப்படின்னு என்ன? செய்யறதுங்க பிரபுஜி, நம்ம கடமை நமக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்கிறது இல்லையா? அதுதான் வந்து கர்மா அப்படின்றது. ஸோ அது எங்க நமக்கு சொல்லியிருக்கு, எங்க நமக்கு தெரியும் விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னா வேதங்கள் சொல்லியிருக்கு இல்லையா? வேதங்கள்ல தான் விதிக்கப்பட்டுள்ள கடமை சொல்லியிருக்கோம். வேதங்களுக்கு புறம்பான செயல்களை என்ன சொல்லுவோம்? விகர்மான்னு சொல்லுவாங்க. விகர்மா. ஸோ விகர்மா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து வேதங்களுக்கு உட்பட்ட செயல்களா இருக்கணும், அதான் கர்மான்னு சொல்றோம். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிரிஸ்கிரைப் டியூட்டி, விதிக்கப்பட்டுள்ள செயல்கள் அப்படின்னு சொன்னா அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம வர்ணாசிரம தர்மத்துல இருந்து நம்ம எந்த வர்ண ஆசிரமத்துல இருக்கோமோ அதற்கேற்ப செய்யணும் இல்லையா? ஸோ பிரம்மச்சாரிகளுக்கு கடமை உண்டு, அதே மாதிரி சத்திரியர்களுக்கு உண்டு இல்லையா? அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வர்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கும் விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் வேதங்கள்ல கூறியிருக்கு. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது அந்த கடமைகளை தன்னுடைய சொந்த பலனுக்காக, அதாவது சொந்த பலன் சொன்னா எனக்கு பெருமை கிடைக்கணும்னு நினைச்சு செஞ்சா கூட அது பலனோக்க செய்யறாரு. ஸோ பலனை எதிர்பார்க்காமல் அந்த செயல்களை கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்க வேண்டும். கிருஷ்ணா, நீதான் எல்லாம் செயல்களையும் செய்கின்றாய், என்ன எப்படி செய்யணும்னு வழிகாட்டுகின்றார், உனக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யக்கூடிய கர்மங்களை செவ்வன செய்து அதனோட பலன்களை கிருஷ்ணர் அர்ப்பணிக்கக்கூடிய நிலைகள் தான் நிஷ்காம இல்லையா? ஸோ எல்லாரும் நம்ம ஒரு டிவோட்டி வந்து அந்த நிலையில் நம்ம நிஷ்காம கர்ம யோக நிலையில் நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். நோட் பண்ணி இது டிஃப்ரெண்ட் இது சொன்னீங்க இல்லையா பிரபுஜி, நோட் பண்ணீங்களா? என்னெல்லாம் வந்து யக்னாஸ், என்னெல்லாம் யக்னங்கள் அப்படின்ட்டு சொல்ல முடியுமா? நோட் பண்ணிருக்கேன் பிரபுஜி. சொல்லுங்க பார்க்கலாம். வந்து டைப்ஸ் ஆஃப் யக்னங்கள் 5 வகையான யக்னங்கள் சேர்ந்து ஒண்ணு வந்து பிரம்ம யக்னம். பிரம்ம யக்னம்னா வேதங்களை படித்தல், அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுதல். ஓகே. அடுத்தது தேவ யக்னம், தேவர்களுக்கான பூஜைகள் ஹோமங்கள். அடுத்தது பித்ரு யக்னம், மூதாதையர்களுக்காக செய்யப்படும் பூஜை பிண்டம் அந்த மாதிரியானது. பூத யக்னம் 4வது, அனிமல்ஸ் பேர்ட்ஸ் இவங்களுக்காக நாம செய்யற மற்ற உயிரினங்களாக செய்யப்படுகின்ற யக்னங்கள். 5வதாக மனுஷ யக்னம், விருந்தினர்களை உபசரித்தல். இதுதான் நமது கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி விருந்தினர்களை உபசரிக்கிறது மட்டும் இல்லாம தட் இஸ் யாருக்காச்சும் வந்து பசியா இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, பாவம் தட் இஸ் வறுமையில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் வந்து மனுஷ யக்னத்துல போடும். ஷெல்டர் ஃபார் த ஹோம்லெஸ் இல்லையா? இதெல்லாம் வந்து இது கூட யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, இல்லை யாருக்காச்சும் வந்து கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவர்கள் மனசுல சேர்த்து அவங்களுக்கு முடிஞ்சதை நம்ம செய்யணும். அதெல்லாம் வந்து மனுஷக்குள்ள ஸோ நம்ம வந்து 5 யக்னங்களும் நம்ம செய்யணும். ஸோ யக்ன புருஷர் யாரு? எல்லா யக்னங்களுக்கும் அதிபதி யாரு? பகவான் கிருஷ்ணர். ஸோ ஒவ்வொரு டெமிகாட் வந்து தேவர்கள் வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கு அதிபதியா இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வருணர்னா எதற்கு அதிபதி? மழை. அத மாதிரி ஒவ்வொரு தேவர்களும் வந்து ஒவ்வொரு காரியங்களுக்கு அதிபதியா இருக்காங்க. நம்ம அவர்களை வழிபட்டால் நமக்கு அது கிடைக்கும். ஆனா அவர்களை திருப்திப்படுத்தும் போது யாரு திருப்தி அடையா? கிருஷ்ணரும் திருப்தி அடைகிறார். ஸோ
இறுதியில் யாரை திருப்திப்படுத்த வேண்டும்? கிருஷ்ணரை திருப்திப்படுத்த வேண்டும். கிருஷ்ணா. So, கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும் போது எல்லா தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள். அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். So, அதனாலதான் இந்த யக்னங்கள் எல்லாம் பார்க்கலாம். அப்புறம் நம்ம இது ஒண்ணு பார்த்தோம். என்னன்னா, நம்ம வேதங்கள்ல சில யக்னங்கள், காளி தேவிக்கு இருக்கிற அந்த பூஜை எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுல புல்லால் கொடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் குடிக்கிறதெல்லாம் அது ஏன் நான்வெஜ். அது ஏன் அந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க? அதெல்லாம் வேதங்கள்லயே ஏன் சொல்லி இருக்கும்? அப்ப சொல்ல இல்லையா சிலவங்க வேதங்கள்லயே சொல்லியிருக்கு, அப்ப நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா? ஏன் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம். அது ஆனா படிப்படியா குறைஞ்சிரும்னு சொன்னீங்க பிரபுஜி. அது ஃபர்ஸ்ட் நம்ம பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தெய்வத்தை வழிபட நமக்கு அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது குறைஞ்சிரும். அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நம்மளே ஆட்டோமேட்டிக்கா நிறுத்திடுவோம் பிரபுஜி. யாருக்காக இந்த மாதிரியான பலிகள் எல்லாம் கூறப்பட்டிருக்கு வேதங்கள்ல? சோ இது நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொன்னா, தட் இஸ் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் தோன்றின உடனே நம்மளுடைய செய்கைகள் இதெல்லாம் எதனால் ஆட்டி படைக்கப்படுகிறது? முக்குணங்கள். நம்மளோட எந்த குணம் நம்மளை ரொம்ப ஈர்க்கிறதோ அந்த குணத்திற்கு ஏற்ப நம்ம ஆக்ட் பண்றோம். அந்த 3 குணம் என்ன நமக்கு தெரியும். ரஜோகுணம், தமோகுணம், தாமசகுணம். சத்துவகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இது 3 முக்குணங்கள். ஸோ இந்த முக்குணங்கள் பார்க்கும்போது என்ன இது? இன்னொரு கொஸ்டின், நம்ம எந்த குணத்துல இருக்கிறோம்? நம்ம எல்லாம் சத்வகுணம். ஏன்னா கிருஷ்ணர் 3 குணத்திலுமே இருப்போம். மார்னிங்ல சத்துவத்துல இருப்போம், கொஞ்சம் நேரம் ரஜோத்தம மாதிரி. தட் இஸ் ஆன்சர். நம்ம 3 குணத்தாலேயே ஆட்டி படைக்கப்படுகிறோம். ஏன்னா நம்மளுடைய இந்த மனத ஜீவாத்மானது 3 குணத்தாலையும் ஆட்டி படைக்கப்படுகிறோம். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு மாயின் சக்தினால. ஸோ நம்ம கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பொழுது, நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்ம ஈடுபடும் பொழுது நம்ம சத்துவகுணத்தில் ஈடுபடுகிறோம். இப்ப நம்ம சத்துவகுணம் மட்டும் போராது, நமக்கு எந்த மாதிரி குணம் வேணும்? சுத்த சத்துவகுணம் வேணும். சத்துவகுணத்துக்கும் அப்பால். ஏன் சத்துவகுணத்திற்கும் மேலே நம்ம இருக்க வேண்டும்? சுத்த சத்துவகுணத்தில் இருக்க வேண்டும் ஏன் சொல்றோம்? சொல்லுங்க. அப்பதான் பிரபுஜி கிருஷ்ணரை அடைய முடியும். அப்போ சுத்த சத்துவம்னா என்ன டிஃபரன்ஸ்? சுத்த சத்துவம் 3 குணத்தையும் தாண்டி, அதாவது சத்துவ குணம்னா வேதங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறவங்க சத்துவ குணத்துல இருப்பாங்க பிரபுஜி. அந்த செயல்களை பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கணும். ஒரு கணம் கூட நம்ம இது நமக்காக செய்யறோன்ற எண்ணம் இல்லாம கிருஷ்ணருக்காக செய்யறோன்ற எண்ணம் வரும்போது அவங்க சுத்த சத்துவத்துல செயல்படுவாங்க. இன்னும் சொல்ல போனா, நம்ம செய்கிற எல்லா செயல்களும் கிருஷ்ணருக்காக செய்யக்கூடிய நிலை. தட் இஸ் நம்ம மனசை கட்டுப்படுத்திட்டோ, நான் அந்த மாதிரி செய்யறேன்னு அது நம்ம அப்படிதான் ஆரம்பிப்போம். சாதனை இல்லையா? நம்ம அந்த மாதிரி ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணணும், சேன் பண்றோம்னா அதெல்லாம் சாதனை பக்தி. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு குரு பிரபுபாதர் வேதங்கள் சொல்லும் போது நம்ம அதை பத்தி கடைபிடிக்கிறோம். இப்போ சாதனை பக்தி முதல்ல அதுல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படியே செய்யறோம். ஆனால் நாளடைவில் நம்ம என்ன ஆகுது? நமக்கு அதை நாம்பளாவே மனது நிறைந்து செய்வோம் நம்ம கிருஷ்ணருக்காக. அப்பதான் சுத்த சத்துவத்தில் நம்ம வருகிறோம். சோ இல்லாட்டி என்ன ஆகும்னா, நம்ம சத்துவத்தில் என்ன நல்ல காரியங்கள் தான் செய்வோம். பிறரை நோக்கடிக்காமல் நல்ல காரியங்கள் தான் செய்வோம். நம்ம இருந்தாலும் நம் மனதில் ஒரு அகங்காரம் இருக்கும். சப்போஸ் ஒருத்தர் ஒரு டீச்சரே இருப்போம், நான் எடுக்கிறேன் கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறது எல்லாரும் மோகன்தாஸ் கொஞ்சம் கிளாஸ் நல்லா எடுக்கிறாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படின்ட்டு நான் அதை எதிர்பார்த்து நான் கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது என்னுடைய பலநோக்கு செயல். அது கண்டிப்பாக கிருஷ்ணனோடு செய்யக்கூடிய செயல் அல்ல. ஏன்னா நான் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா, எல்லாரும் நம்ம ஒரு ஃப்ளட்ஸ் வருது, இல்லை கெலாமிட்டிஸ் இருக்கிற டைம்ல
நான் தானம் பண்றேன், நன்கொடை கொடுக்குறேன்னு எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் இது போட்டோ எடுத்து அவங்களுடைய பிராண்ட் எல்லாம் வந்து அதை வந்து பப்ளிசிட்டி எல்லாம் கொடுத்து பண்ணும்போது அது பலநோக்கு செயல். இதே வந்து சிலவங்க இருக்காங்க, யாரு செய்யறான்னு கூட தெரியாது. அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஆச்சுன்னா உடனே அவங்க அந்த குரூப் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அது வந்து ஆக்சுவலி கிருஷ்ணனோடு செய்யும்போது சுத்த சுத்தமாயிடுது. அது இல்லாம வந்து பலநோக்கு செயலா இருக்கும்போது அது சத்துவகுண செயலா இருந்தால் கூட அது வந்து சுத்த சத்துவம் கிடையாது. ஏன்னா பலநோக்கு செயலானால் நம்ம கீழே விழுந்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கிற நிலையில ரஜோகுணமும் தமோகுணமும் சொல்ல வேண்டியதே இல்லை, கட்டுண்ட செயல்கள் தான் கண்டிப்பாக. அப்படி அப்படி இருக்கிற டைம்ல இந்த முக்குணங்கள் ஆட்டி படைக்கும் போது ஒருவர் தாமசிக் குணத்தில் இருக்கும் பொழுது அவரை எப்படி நம்ம வந்து அதுக்கு அடுத்த லெவல் ரஜோகுணம், அதுக்கப்புறம் சத்துவ குணம், அதுக்கப்புறம் சுத்த சத்துவம் முடியும். ஒரு லேடர் லெவல் ஸ்டெப் பை ஸ்டெப் தான். எடுத்த உடனே நம்ம வந்து மேலே போக முடியும், மேலே குதிச்சு செய்த முடியும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து தமோகுணத்தில் இருக்கியா, சரி பரவாயில்ல, தமோகுணத்தில் என்னைக்கு நீ இருக்க, ஓகே, அப்போ இந்த கடவுளை எல்லாம் இந்த தேவர்களை வழிபடு, அப்போ நீ இந்த மாதிரி தான் வந்து பலி கொடுக்க வேண்டும், பலி கொடுத்த அந்த இதெல்லாம் இப்படிதான் அதை கையாள வேண்டும் அப்படின்னு எல்லாம் வரைமுறை சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வரைமுறைக்கு உட்பட்டு ஒவ்வொருத்தரும் அந்த செய்யும்போது அவர்களுடைய குணத்துக்கு ஏற்ப செய்யும்போது ஒரு கட்டுப்பாடு வருகிறது. ஸோ அந்த கட்டுப்பாட்டில் இருக்கும் நாளையடைவில் அவர்களுக்கு அடுத்த உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய மனநிலை ஏற்படுகிறது. ஸோ அப்போ அது அப்படியே வந்து ப்ரோக்ரஸ் ஆகி கடைசியில் வந்து அவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வு வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால்தான் வேதங்கள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. எல்லா வகையான ஆட்களுக்கும், மனிதர்கள் ஜீவாத்மாக்களுக்கும் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது கூறப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து பொதுமறை அப்படின்றாங்க. இது வந்து இப்போ இந்துஸ்க்கு இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கோ அப்படின்னு கிடையாது. இந்த வேதங்கள் எல்லாம் பொதுமறை, யாருக்கும் எப்பொழுதும் பார்த்து செய்ய முடியும். அதுதான் பகவத்கீதையும் சொல்றாங்க. இட் இஸ் நாட் ஃபார் ஒன் ரிலிஜன், இட் இஸ் ஃபார் ஹியூமன் மேன்கைண்ட். ஸோ எல்லா ஜீவாத்மாக்களும் வந்து அவர்களுடைய இறுதி கோல் அதை வந்து அடையணும் என்றால், இறுதி கோல் என்ன, நம்ம வந்து கிருஷ்ணன் திருவடிகளில் சென்றடைய வேண்டும். நம்மளுடைய நிலை எங்க, கோலோக குந்தாவனம் இல்லை வைகுண்டம், அதுதான் நம்மளுடைய நிலை. அங்கு மீண்டும் சென்றடைய வேண்டும் என்றால் இதெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறோம். அதனால இது எப்பவும் நம்ம மறக்க வேண்டாம். இது எப்பவும் நம்ம மனதில் இருந்து கொண்டே இருக்கணும். ஓகே, அப்பதான் நம்ம வந்து இந்த குணங்களுக்கு அப்பாற்பட முடியும். நம்ம எது செஞ்சாலும் ஓகே, மனதில் தமசிக் குணமா இருக்கலாம், இந்த மாதிரி சில மன எண்ணங்கள் வரலாம், ஆனால் வந்து உடனே அப்படியே மாற்றணும். கிருஷ்ணா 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 அப்படின்னு சொல்லி அப்புறம் கிருஷ்ணருக்கு வேண்டிய நம்ம எல்லாம் செய்யணும் போடும்போது இந்த தமசிக் குணம் வந்து அப்படியே அழிந்து போயிடும். நம்ம வந்து நல்ல சத்துவ குணத்தில் செய்யணும் செய்ய ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி அதான் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்துறது எப்படி, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக கட்டுப்படுத்தணும்னா மனம் திருப்பி மீண்டும் அங்கே செல்வோம். ஆனால் அதற்கு பதிலாக வேற ஒரு மோர் இன்ட்ரெஸ்டிங் இதில் ஈடுபடுத்தணும். அது என்ன, கிருஷ்ண கான்சியஸ்னஸ். இப்போ வந்து மனது திடமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதுவும் நம்ம பார்க்கணும், நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஃபைன். ஸோ நம்ம இப்போ 3.16 போகிறதுக்கு முன்னாடி குயிக்காக வந்து 9 பக்தி ஸ்டெப்ஸ் ஒரு வாட்டி கூட இன்னைக்கு பார்க்கணும். குயிக்காக பார்த்துட்டு நம்ம போகலாம். ஸோ 9 பக்தி ஸ்டெப்ஸ் என்னெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்ரவணம், பக்தி கீர்த்தனம், அது வந்து பக்தி ப்ராசஸ் மாதாஜி. நம்ம எப்படி பக்தி, அது பக்தி ப்ராசஸ் அப்படின்னா அந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா பக்தி ப்ராசஸ். அது எப்படி வந்து பக்தி உணர்வு நமக்குள் ஏற்படுத்தலாம், அந்த ப்ராசஸ் இந்த இது 9 இது பக்தி அப்படின்வாங்க. அது செய்யும் போது என்னாகும், நம்ம பக்தி ஏற்படும் நமக்கு. ஸோ இந்த 9 வகையான நவவித பக்தி நம்ம செய்யணுமா, தேவையே கிடையாது. ஒன்று செஞ்சால் கூட நம்ம வந்து கிருஷ்ணர் ஆயிடணும். அதை வந்து செய்யறத நன்றாக செய்தோம். ஸ்மரணம் இல்லையா, இல்லை கீர்த்தனம், சிரவணம், எல்லாம் ஏதாச்சும் ஒன்று செய்தால் கூட நம்ம வந்து கிருஷ்ணர் அடையலாம். செவ்வனை செய்தால் இது ஒன்று.
அது வந்து பக்தி ப்ராசஸ், கிருஷ்ணரை அடையக்கூடிய வழி. ஸோ பக்தி நிலைகள், அதுதான் வந்து பக்தி ஸ்டேஜஸ். அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி. ஸ்ரத்த மத்த பிரபுஜி, ஒரு ஃபெய்த் இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா, அப்புறம் ஃபர்ஸ்ட் சாது ஸ்டெப். சங்கம் கூட ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபெய்த், கடவுள் மேல நல்ல நம்பிக்கை, கண்டிப்பா திடமான நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை ஓகே. இல்லை அப்படின்னா நம்பிக்கைனா அந்த எப்படி? சாது நம்பிக்கைன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. நம்பிக்கைனா எப்படி? பிரகல்நாதன் கடைசி வரைக்கும் கிருஷ்ணன் என்ன காப்பாற்றுவாருன்னு கரெக்ட், தைரியமா வெரி குட் எக்ஸாம்பிள், வெரி குட் எக்ஸாம்பிள். என்னதான் வந்தாலும் கிருஷ்ணர் என்னை அவசியம் ரட்சிப்பார், அவசியம் ரட்சதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம். ஸோ கிருஷ்ணர் என்னை கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்ற நிலை, ஸ்ரத்தா. ஓகே, வெரி குட். ஓகே, அதுக்கு அடுத்த சாது நிலை சங்கத்து செகண்ட் கூட ஸ்டெப். ஒரு சாது சங்கத்து கூட ஒரு இருக்கணும் பிரபுஜி. எல்லா கரெக்ட், செகண்ட் ஸ்டேஜ் வந்து சாதுக்களோட சாது சங்கம். சாதுக்களோடய ஒரு கனெக்ஷன் இருக்கணும். சாதுக்கள் அப்புறம் அப்படின் பஜனை போது பஜனை யாரு சாதுக்கள் அப்படின்னா என்ன, சாது சங்கம்னா கொஞ்சம் கூட எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஞானம் உள்ளவங்க, பக்தி மார்க்கத்துல உள்ளவங்க, அவங்களோட சத்குரு பௌதிக அந்த மாதிரி இருக்கும். ஆசையிலிருந்து விடுபட்டு சிம்பிள், நம்மள மாதிரி. தட் இஸ் சாது பிரபுபாதா சங்கான டிவோட்டி அசோசியேஷன். நம்ம வந்து எப்பவும் பிரபுபாதா இந்த மாதிரி உயர்ந்த குருக்களோட போய் நம்ம போய் இருக்கிறதுக்கு எல்லாராலையும் சம்டைம்ஸ் முடியாது. ஆனால் நம்ம வந்து டிவோட்டி அசோசியேஷன் சொன்ன நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம வந்து இவங்க இருக்காங்க, தட் இஸ் ஆன்லைன் பக்தி விஷா, இல்லை வந்து ஏதாச்சும் இந்த சத்சங்கம் நடந்துருக்கு. அது நம்ம வந்து இருக்கிற, இப்போ நம்ம வந்து ஒருத்தர் சென்னை இருக்கிறோம் வச்சுக்கோம், சென்னையில் இருக்கவங்க பக்கத்தில் இருக்கு இஸ்கான் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற டிவோட்டிஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம டிவோட்டிஸ் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதுதான் வந்து சாது சங்கா. அப்படி சாதுக்கள் இருக்கிற, சாதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் டிவோட்டி அசோசியேஷனை தான் சாது சங்கா அப்படின்னு சொல்றோம். ஓகே, தேர்ட் ஸ்டெப் என்ன? நீங்க கரெக்டா சொன்னீங்க. அப்போ தேர்ட் ஸ்டெப் என்ன? பஜன கிரியா இல்லையா? கீர்த்தனம் பிரபுஜி. பஜன கிரியா, பஜன நாம கிரியா. பஜன கிரியா அப்படின்னு சொல்லும்போதுன்னா சொல்ல முடியுமா, எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா ஏதாச்சும்? பஜன கிரியா அப்படின்னு என்னன்ட்டு கீர்த்தனம் கீர்த்தனைகள் பண்ணணும், பாடி பாடி நாமங்கள்ல சொல்லிட்டு நாமங்கள் கீர்த்தனங்கள் சொல்லணும். ஓகே, சத்சங்கெல்லாம் கலந்துருக்கு. சத்சங்கலம் கலந்துக்கணும். பகவானோட திருநாமம் உச்சாரணம், அவருடைய ஐஸ்வர்யம் வீரம் பத்தி நம்ம பேசிட்டு ராமாயண மகாபாரதம். கரெக்ட். ஸோ ஒன்று அது படிக்கிறது கீர்த்தனம் மட்டும் கிடையாது. நம்ம இப்போ சிரவணம் கீர்த்தனம் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து we have to do this devotional service. நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் பஜன கிரியா. கிரியா அப்படின்னு சொல்லும்போது தொண்டு, கிரியானா ஆக்டிவிட்டிஸ். அந்த ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் படும். என்னெல்லாம்? தட் இஸ் சிரவணம், கடவுளை பற்றி கேட்கறது. அதே மாதிரி வந்து கீர்த்தனம், கடவுளை பற்றி சொல்றது, குளோரிஃபைங் த லார்ட்ஸ் லீலாஸ். அதே மாதிரி நம்ம வந்து வேதங்களை படிக்கிறது, இதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி அதுல வேற என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ். ஒரு டெம்பிள்ல போய் நம்ம அந்த இதை ஃப்ளோரை கிளீன் பண்ண முடியுமா? அதுவும் பஜனை கிடையாது. அங்க போய் நம்ம ஏதாச்சும் வாலண்டியர் பண்ண முடியுமா? இப்போ வந்து நிறைய மாதாஜிஸ், பிரபுஜிஸ் எல்லாம் வந்து இது பண்றீங்க, அட்மின் சார், அதுவும் வந்து பஜனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி வாட் எவர் சேவா யூ ஆர் டூயிங், தட்ஸ் ஆல்சோ பஜனை கிரியா. ஸோ there is a third step, bhajana kriya. That is performing the devotional service அப்படின்னு சொல்றோம். ஓகே, அடுத்த ஸ்டேஜ் என்ன? நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம், அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. நம்ம வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டவர்களுடன் சேர்ந்து இருக்கிறோம். நம்ம அங்க சேர்ந்து இருக்கும்போது என்ன செய்யறோம்? கிருஷ்ணனை பற்றி பேசுறோம், கிருஷ்ணனை பற்றி, கிருஷ்ணருக்கு வேண்டியதெல்லாம் செய்யறோம், கிருஷ்ண உணர்வு இருக்கிறோம், பக்தி தொண்டு செய்யறோம், இதெல்லாம் செய்யறோம். இது 3 ஸ்டேஜ். 4வது ஸ்டேஜ் என்ன?
அன்வான்ட் அட்டாச்மெண்ட்லாம் எப்படி பௌதிக அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு என்ன எப்படி, அதுக்கு என்ன இது சான்ஸ்கிரிட் வேர்டு என்ன, அனர்த்த நிவர்த்தி, அனர்த்தங்களை களைதல், அனர்த்த நிவர்த்தி அப்படின்னு. அப்போ என்ன, டிக்ரீசிங் ஆர் ரெடியூசிங் த அன்வான்ட் அட்டாச்மெண்ட். அண்ட் கடைசியில அந்த அன்வான்ட் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் இல்லையா? அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அன்வான்ட் அட்டாச்மெண்ட்ஸ் என்னன்ட்டு? தேவையில்லாத நம்ம பந்த பாசத்துல இல்லாம தாமரை இலை போல அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம இருக்கணும். கிருஷ்ணர் கடவுள் மேல பக்தி செலுத்திட்டு நம்ம கடமையை செஞ்சுட்டு டிட்டாச்மெண்டா இருக்கணும் பிரபுஜி. ரொம்ப பாசம் ரொம்ப பந்தத்துல பட்டுட்டனால அதுலதான் உணர்வோம் நம்ம. அதனால கடவுள் மேல பக்தி செலுத்திட்டு அதுல இருந்து விடுவோம். தேவையில்லாத அனர்த்தங்கள் சொல்லும் போது நம்ம பக்தி உணர்வுக்கு வேண்டி நம்மளை டைரக்ட் பண்ணாம, தட் இஸ் நம்ம புல இன்பத்திற்கு நம்ம டைரக்ட் பண்ணக்கூடிய செயல்கள், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனர்த்தங்கள். சிலவங்க இப்போ காஃபி குடிக்கணும்னு தோணும், அது அனர்த்தம் இல்லையா? இப்போ டிஃபரன்ஸ் ஃபாலோ பண்ணணும் நம்ம இல்லையா? சிலவங்க என்ன பண்ணணும், ஓகே நான் சினிமா பார்க்கணும்னு தோணும், அதெல்லாம் அனர்த்தங்கள். ஸோ என்னன்னா அது கிராம கதை. நம்ம வந்து நமக்கு என்ன கேட்கணும், கிருஷ்ண கதை கேட்கணும். ஸோ சிலவங்க கேட்கணும், அப்படியெல்லாம் சொன்னா உலகத்துல என்ன நடக்கும் நமக்கு தெரிய வேணாமா அப்படின்னு. எதுவும் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அப்படின்னு நமக்கு அதை பத்தி என்ன தெரியணும், அதை பத்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். போக நம்ம வந்து சும்மா நம்ம எல்லாம் கேட்கும்போது என்னன்னா அது கடைசியில வந்து நம்மளுடைய புலனை வந்து அது ஒரு ரசிப்பு மனப்பான்மை கொண்டு வருவாங்க. அடிக்ஷன் ஆகும். காலைல நியூஸ் பேப்பர் படிச்சே ஆகணும். சிலவங்க வந்து காஃபி நியூஸ் பேப்பர் வந்து கையில இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் வந்து அடிக்ஷன். உங்களுக்கு எதை பத்தி தெரியணும், அதை பத்தி நீங்க வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுட்டு அது மூவ் பண்ணுவோம். அதே மாதிரி தேவையில்லாத ஆசைகள், எனக்கு வந்து வெக்கேஷன் போகணும் எல்லாம் தோணும் மனசுல. ஸோ அந்த மாதிரி அனர்த்தங்கள் இதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறது. என்னுடைய கிருஷ்ண உணர்வை பாதிக்கப்படக்கூடிய செயல்கள் அது எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா கலந்து இப்ப நம்ம நினைச்சு பார்க்கும்போது எப்படி அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு நமக்கு தோணலாம். ஏன் தோணுதுன்னா நம்ம இப்பவும் வந்து அந்த ஸ்ரத்தா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கணும், ஒவ்வொருத்தரும் மனசை ரொம்ப ஆழமா நம்ம யோசிக்கணும். எனக்கு கிருஷ்ணர் மேல எந்த அளவுக்கு இருக்கு, எனக்கு பற்றுதல் இருக்கு, ஆனா கிருஷ்ணரை முழுமையாக நான் நம்புறேன்னா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உங்க நெஞ்சு மேல கை வச்சு ராத்திரி படுக்கும்போது யோசிச்சு பாருங்க. அதுல இருந்தே நமக்கு தெரியும் எவ்வளவு பர்சன்டேஜ் நமக்கு ஸ்ரத்தா இருக்கு அப்படின்ட்டு. நம்ம டிவோஷனல் சர்வீஸ் இஸ்கான்ல பண்றோம், ஆனா வந்து கிருஷ்ணரை முழு உணர்வோட நம்ம வந்து புரிஞ்சிருக்கோமா இல்லையா, இல்லை நம்ம அது மேல நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோமா அப்படின்ட்டு ஒன்று யோசிச்சு பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படி பண்ணும்போது என்ன நம்ம முழுமை ஈடுபட்டுருவோம். இல்லாட்டி கிருஷ்ணன் நம்பிக்கை வந்து இல்லாட்டி அது வந்து அரைகுறை பாதிக்கன்னு தாண்ட முடியாது இல்லையா? இப்போ நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு வச்சுக்கோங்க, நம்ம அந்த குழந்தை மேல நம்ம எப்படி அன்பு செலுத்துறோம் அப்படின்னா தூய்மையான அன்பு இல்லையா? நம்ம எந்த விதத்திலையும் வந்து அந்த அதுல எந்த வித குறையும் நம்ம வந்து வைக்கிறதே கிடையாது. முழுமையா அப்படியே அந்த குழந்தையும் பார்த்து நம்ம அப்படி தூக்கி போடும்போது அதுக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு, என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து என்னை பிடிச்சிக்குவாங்க, சேஃப்டி உண்டு அப்படின்ட்டு. நம்ம அந்த குழந்தை மாதிரி நிலையில இருக்கணும் நம்ம. ஸோ அதே மாதிரி நம்ம கிருஷ்ணரை வந்து ஒரு குழந்தைய நம்ம எப்படி நம்ம பட்டுதலா பார்க்குறோம், அந்த பாசத்தோட பார்க்குறோமோ அந்த மாதிரி இருக்குனால இருக்கணும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலையும் அதை ஒன்று நம்மளே அது மெஷர் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் நமக்கு தெரியும் நம்ம வந்து எந்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணுறோம். நம்ம எந்த அளவுக்கு ப்ரோக்ரஸ் பண்றோமோ அந்த 10 டைம்ஸ் மடங்கு நமக்கு அதுல எது பெனிஃபிட் வரும். நம்ம அது பெனிஃபிட்டுக்காக பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அது ரொம்ப முக்கியம். நம்ம அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் நம்ம கிட்ட பண்ணணும். ஸோ நம்ம இந்த ஸ்டெப் எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதில் அந்த ஸ்டெப்பை நம்ம கடந்து வந்திருக்கோம் இல்லை கடக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். இந்த 9 ஸ்டெப்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகே. ஸோ 4வது அனர்த்தங்களை
களைதல். ஐந்தாவது சொல்ல முடியுமா மாதாஜி, பிரபுஜியர? 5வது ஸ்டெப் என்ன? நிஷ்டா. ஸ்டெடினஸ். அதான் நிஷ்டா அப்படின்னு சொல்லுவோம். 5வது ஸ்டெப் வந்து நிஷ்டா. அனர்த்தங்களே கலைந்த உடனே என்ன? நிஷ்டா. ஓகே, அந்த நிலையில் நம்ம நிஷ்டா இருக்கணும். ஓகே, புதுசா அனர்த்தங்களே நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து கிருஷ்ணன் மேல நம்பிக்கை நிறைய வச்சிருக்கோம், முழு நம்பிக்கை வச்சிருக்கோம். அதுல இருந்து வீழ்ச்சி அடையக்கூடாது. அதை வந்து கான்ஸ்டன்டா, அதை அப்படியே ஸ்டெடியா நம்ம பெர்ஃபார்ம் பண்றது தான் நிஷ்டா, அந்த ஸ்டேஜ் சொல்றோம். ஸோ அதை எப்படி நம்ம அந்த ஸ்டேஜ் வருவோம்? வேதங்கள் கூறப்பட்டுள்ள செயல்களை செய்கிறோம். அப்புறம் அந்த குருக்கள் சொன்ன செயல்களை செய்கிறோம், சேன் பண்றோம். நம்ம வந்து கோரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் பண்றோம். சாதன பக்தியில முழுமையாக இருக்கோம். நம்ம சாதன பக்தி வழியாக நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் நம்ம ஸ்டெடியா செய்யலாம். ஸோ அது வந்து நிஷ்டா, 5வது ஸ்டேஜ். 6வது ஸ்டேஜ் என்ன? ருச்சி. ருச்சி அப்படின்றதுன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இந்த குருக்களோ நம்ம வேதங்களோ சொல்லியிருக்கு, அதனால நம்ம ஏனோ தானோ அப்படின்னு அந்த கடமைக்காக செய்யாமல் தானாக மனதில் அந்த செய்கைகள், நமது சாதனைகள் மேல நமக்கு ஒரு பற்றுதல் வர ஆரம்பிக்கிறது. அதுதான் ருச்சி. ஒரு டேஸ்டோட நம்ம செய்யக்கூடியதெல்லாம் நமக்கு ஒரு அந்த ருச்சி தரக்கூடிய ஒரு நிலை. அதுதான் வந்து 6வது ஸ்டேஜ், ருச்சி ஸ்டேஜ். 7வது என்ன சொல்ல முடியுமா? 7th ஸ்டேஜ் ஆஃப் பக்தி என்ன? அட்டாச்மெண்ட். அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசக்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆசக்தி அப்படின்னு என்ன? டீப்லி இன்வால்வ். ருச்சி நமக்கு கிடைச்சது, நம்ம வந்து முழுமையாக அதை அனுபவிக்க பார்க்கணும். நம்ம அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம், அடுத்த ஸ்டேஜ் முழுமையாக அனுபவிக்க பார்க்கணும். அதுதான் அட்டாச்மெண்ட். அப்படின்னும் போது முழுமையாக அனுபவிக்க பார்க்கணும் அப்படின்னு என்ன? டிசைர் ஆஃப் கிருஷ்ணா. அட்டாச்மெண்ட் சொல்லும்போது டிட்டாச்சிங் ஃப்ரம் வேர்ல்ட்லி ஆர் sense satisfying activities and attaching to Krishna to be. அதுதான் ஆசக்தி. ஏன்னா நம்ம கேள்வி மனசுல வரலாம், அட்டாச்மெண்ட் பகவத்கீதையில கிளியரா சொல்லியிருக்கு, அட்டாச்மெண்ட் கூடாது, டிசைர் கூடாதுன்ட்டு. இது எப்படி வந்து பக்தி ஸ்டேஜில் அட்டாச்மெண்ட் அப்படின்னா, அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா, டிட்டாச்மெண்ட் டு வேர்ல்ட்லி பிளஷர்ஸ். அதுதான் வந்து ஆசக்தி. ஸோ அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் ருச்சியோட கிருஷ்ணருக்கு வேண்டி செய்ய ஆரம்பிக்கிறோம், ஆட்டோமேட்டிக் ஆரம்பிக்கிறோம். அதுதான் வந்து அட்டாச்மெண்ட். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா நம்ம சாதன பக்தியிலிருந்து இந்த ருச்சிக்கு அப்புறம் வந்து ஸ்லோவா நம்ம மனசுல நமக்காக அந்த அட்டாச்மெண்டோட செய்ய ஆரம்பிக்கிறோம், கிருஷ்ணனோட இருக்கிற அட்டாச்மெண்ட் செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுதான் ராகானுக பக்தியோட ஆரம்பம். ராக அணுகா பக்தி அப்படின்னு. சாதன பக்தினா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி செய்யக்கூடிய செயல்கள் சாதன பக்தி. ராக அணுக பக்தினா ஸ்பான்டேனியஸ் சரியா. ஸோ அப்போ அந்த ஆசக்தி நிலையை தாண்டுவது பாவா, லவ், கிருஷ்ண மேல் இருந்த பற்றுதல், அன்பு, அதாவது கிருஷ்ணனுக்காக அன்போட செய்யணும். அது வந்து பாவ பக்தி. அதுக்கு மேல ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா எஸ், அதுதான் கிருஷ்ண பிரேமா. கிருஷ்ண பிரேமா அப்படின்னா பியூர் லவ் ஃபார் கிருஷ்ணா. கிருஷ்ணரை தவிர வேற எதுவுமே இல்லை, கிருஷ்ணர் தான் எல்லாம் கிருஷ்ணருக்கு வேண்டிதான், வாழ்க்கையே கிருஷ்ணருக்கு வேண்டிதான் அப்படின்னு இருக்கிற நிலை. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? கிருஷ்ண பிரேமையில இருக்கிறவங்க கிருஷ்ணர் யார்? நாரதர், மீராபாய், ராதாராணி. கிருஷ்ணருடைய நம்பர் 1 டிவோட்டி யார் அப்படின்னா ராதாராணி. அப்புறம் பிரஜையில இருந்த பிருந்தாவன், பிரஜையில இருக்கிற கோபிகர்கள், கோபர்கள், சகிகள், இதெல்லாம் வந்து அவங்க மனசுல வேற எதுவுமே கிடையாது, கிருஷ்ணர் தான். ஏன்னா அவங்க வந்து பிரகலாதர்.
ஸோ எல்லாம் கிருஷ்ணர் தான். அவங்க மனசுல வேற எந்த வித நினைப்போ ஒன்றும் கிடையாது. எது செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு வேண்டிதான். ஸோ நம்ம அந்த நிலைக்கு உத்தம பக்தர். ஸோ உத்தம பக்தி அப்படின்னு சொன்னா இந்த நிலை சொல்லுவாங்க கன்யாபிலாஷிக சூன்யம். தட் இஸ் மனதில் சூன்யமாக இருந்தது, எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல், பற்றுதலுக்கு சூன்யமான நிலை. ஆனால் என்ன பற்று இருக்க வேண்டும்? கிருஷ்ணர் பற்று இருக்க வேண்டும். மனதுக்குள்ள கிருஷ்ணர் பற்றோடு நிறையும் பொழுதுதான் கிருஷ்ண பிரேமையில பாடல். ஓகே, இதுதான் அந்த 9 stages ஆஃப் பக்தி. ஸோ இந்த 9 stages-உம் 9 ப்ராசஸஸ். சவணம், கீர்த்தனம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அது ப்ராசஸஸ். அதுல ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் இருந்தால் கூட நம்ம கிருஷ்ண உணர்வு நமக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த 9 ஸ்டெப்ஸ்னா இந்த ஒவ்வொரு ஸ்டெப்ல இருந்து நம்ம உயர்ந்து இது நம்ம மனசுல வச்சுக்கணும். நான் ஏன் இது இவ்வளோ டீட்டெயிலா சொல்றேன்னா, இது எப்போ ஏன்னா இது உங்களுக்கு ஃபவுண்டேஷன் மாதிரி. இது மனசுல இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளே மெஷர் பண்ணிக்கலாம் எந்த நிலையில நம்ம முன்னேறி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ நீங்க பக்தி சாஸ்திரி பண்ணாலும் பக்தி வைபவம் பண்ணாலும் என்ன ஸ்டேஜ் ஆனாலும் சரி, நீங்க உங்களே மெஷர் பண்ணிக்கலாம். அதனாலதான் 9 ஸ்டேஜஸ் தெரிஞ்சிருக்கணும், 9 ப்ராசஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால இவ்வளோ டைம் எடுக்கிறாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம நேரா இது போகலாம். 3.16 வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஓகே. யார் வாசிக்கிறீங்க? தெரியும் பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுதுல்ல? ஹரே கிருஷ்ணா. தெரியும் ஸ்கிரீன் பிரபுஜி. தெரியுமா? தெரியுது ஓகே, பிரபு. தெரியும். ஓகே, ஓகே. யார் வாசிங்க? ஒவ்வொருத்தர் வாசிங்க. படிக்கலாம். ஓ எஸ், படிங்க. ஏவம் பிரவர்த்தித்தம் சக்ரம் நானோபட்டய தீஹயः அகாயுர் இந்திரியா ராமோ மோகம் பார்த்த சஜீவதி. என் அன்பு அர்ஜுனா, வேதங்கள் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். குடல்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பல்லற்றது ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றீங்க? என்ன அன்பு அர்ஜுனா, வேதங்கள் விதிக்கப்பட்டுள்ள இத்தகையான யாக சக்கரத்தை மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் என்னவாகிறான்? முற்றிலும் பாவகரமான வாழ்க்கையை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றதாகும். ஏன் வாழ்வு இந்த யாகங்களை, இந்த வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இந்த யாகங்களை செய்யாதவர்கள், ஏன் அதை கடைபிடிக்காதவர்கள் ஏன் நம்ம முற்றிலும் பாவகரமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் சொல்றோம்? எதனால இப்படி சொல்றாரு? உங்களுக்குரிய கடமையை செய்யலைன்னா அந்த வாழ்க்கையை வேஸ்ட் தாங்க பிரபுஜி. நம்ம கடமையை செஞ்சாதான் அது வாழ்க்கை. நமக்குரிய கடமையை செய்யணும். அதனால அவர் இதுல என்ன சொல்றாங்கன்னா, இத்தகைய யாகங்களை கடமையை செய்யணும். அது மட்டும் இல்லாம வேதங்களும் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன், யாகங்களை செய்யாதவன் அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த யக்னங்களுக்கு இந்த அதிபதிகள் இல்லை, யக்னங்களை நம்ம நமக்கு இந்த உலகத்தில் நிறைய நம்ம பார்த்தோம். போன 3.123 இதுல எல்லாம் நம்ம என்ன பார்த்தோம்? நமக்கு இந்த நம்ம உயிர் வாழறதுக்கு வேண்டி இருக்கிறதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு தேவர்களும் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த தேவர்களுக்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும், அவர்களை நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பண்ணாதவர்கள் இல்லையா, அந்த யாகங்கள் பண்ணாதவர்கள், இந்த மனித வாழ்வில் அதை யாக சக்கரத்தை கடைபிடிக்காதவர்கள் என்ன முற்றிலும் பாவமான வாழ்க்கையை வாழ்கிறார். எதனால?
இப்போ நமக்கு ஒருத்தர் இப்போ நமக்கு இந்த மழை பகவான் நமக்கு என்ன நமக்கு அதனால கிரெயின்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா? கிரெயின்ஸ் கிடைக்கிறதுனால நம்ம சாப்பிட முடியும். ஸோ அது எல்லாம் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லாமல் நம்ம அது அப்படியே இந்த பலனை மட்டும் நம்ம அனுபவிக்கிறோம். அவர்களுக்கு நம்ம யாகம் மூலமாக நன்றி செலுத்தவில்லை என்றால் நம்மளோட நிலை என்ன? பகவத்கீதை என்ன சொல்லியிருக்கு? பாவகரமான செயல். கரெக்ட். நம்மளுடைய நிலை என்ன? நம்ம எந்த மாதிரி ஆளு, அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் எந்த மாதிரி கேட்டகரி இருக்கிறாங்க? அவர்கள் எல்லாம் என்னன்னு கூப்பிடுவோம் நம்ம? திருடர்கள் சொல்றாங்க. திருடர்கள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி திருடர்களாக இருக்கும் பொழுது திருடர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? பாவம் தான் இல்லையா? அது ஒரு பாவகரமான வாழ்க்கையை வாழ்க்கிறோம். திருடர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாம் பாவகரமான வாழ்க்கை. ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்தணும். நம்ம தான் இப்ப இன்னைக்கு ஒரு இதுல வாசிச்சேன் நானு. அது ஒரு ஃபாரினர் இந்தியாவில் அவர் நம்மளை பற்றி சொல்லியிருக்காரு. இந்தியர்கள் ஒரு 5 காரியங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. என்னன்னா, ஒண்ணு, டு சே தேங்க்யூ. ஃபாரின்ல எல்லாம் போய் நம்ம உட்கார்ந்து எந்திரிச்சு ஒரு சீட் கொடுக்குறோம் இல்லை கொஞ்சம் அப்படின்னா அவங்க தேங்க்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி அவங்க நம்ம மேல தெரியாம இடிச்சுட்டாங்க, எக்ஸ்கியூஸ் மீ, சாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அப்படி இல்லை. டக்குன்னு பஸ்ல எல்லாம் பார்த்து இடிப்போம். இதெல்லாம் கேட்டா நீ வேணா ஏரோப்ளைன்ல வந்திருக்க, நீ ஏன் பஸ்ல ஏறுற அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அவ்வளவு ரஷ்ஷான ட்ரெயினா இருக்கலாம், ரஷ்ஷான பஸ்ஸா இருக்கலாம், யாரும் ஒருத்தர் மேல அப்படி இப்படி எல்லாம் அடிக்க மாட்டாங்க. அதுவா தெரியாம மேல பட்டதுன்னா ஒன்றும் சொல்ல சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, ரொம்ப கனிவோட சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம இந்தியர்களுடைய என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு ட்ரைட் ஸ்கூல்லயோ இல்ல வீடுகள்லயோ அந்த மாதிரி தான் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறோம். சேயிங் தேங்க்யூ, சேயிங் சாரி, அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்தா நம்ம எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஏன்னா நமக்கு நன்றி கடன் யார் நமக்கு தராங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்றது, அவர்களுக்கு அவங்களை வழிபடுறதுன்னா தேங்க்ஸ். வேற ஒன்றும் நம்ம பெருசா பண்ணலன்னா கூட ஒரு இது சொல்றோம் இல்லையா? நன்றி கடன் நம்ம அவங்களுக்கு தெரிவிக்கணும். இல்லாட்டி என்ன நம்ம திருடர்கள், நம்மளுடைய வாழ்க்கை பாவகரமாக முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இதுல இந்த புறநன்பத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு அவங்க பிலாசபி என்ன? நிறைய அவங்க வேலை செய்யணும், நிறைய பணம் உண்டாக்கணும், பணம் கிடைச்ச உடனே என்னென்ன பண்ணணும், அதை அப்படியே செலவு பண்ணணும். வீட்டுல சமைக்கிறதுலாம் கொஞ்சம் குறைஞ்சி வச்சுக்கிட்ட, வெளியே போய் சாப்பிடணும், வெளியே வெக்கேஷனுக்கு போகணும், நான் என்ன ஆடம்பரமா வாழணும், பெரிய கார் வாங்கணும், அப்படி இப்படின்னு மனசுல தவிர என் மனசுல எப்படி நான் இந்த உலகத்துல பிறந்துட்டேன், என்னுடைய கடமை என்ன, என்னுடைய குறிக்கோள் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அவர்கள் நேரம் செலவாக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்களை வேதங்கள் வழியாக கடவுள் அவர்களை கண்டம் பண்றாருன்னா இட் டெல்ஸ் தே ஆர் ஆல் யூஸ்லெஸ். அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை யூஸ்லெஸ் வாழ்க்கை பலனற்ற பார்த்தோம் இல்லையா? Such a person lives in vain. எந்த விட பலனும் இல்லாமல் வேஸ்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம போன செஷன்ல கொஞ்சம் நான் ப்ரீஃப் பண்ணோம். நம்ம இந்த உலகத்துல எதனால பிறந்தோம், நம்ம அந்த பிரபஞ்சத்திலே பிறந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். நம்ம கொஞ்சம் கிருஷ்ணனுடைய இதெல்லாம் ஒப்பீனியன்சஸ் பார்த்து நானும் அனுபவிச்சு அப்படி இருந்து நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சதுனால கிருஷ்ணன் நம்ம அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வழி வகுத்து இங்க அனுப்பிச்சு விட்டுருக்காரு. எங்க இந்த பிரபஞ்சத்தில் பூமியில இங்க நம்ம வந்த உடனே அப்போ கிருஷ்ணர் இது அனுபவிக்காதுன்னு சொல்ல, இந்த வருணாசிரம விதிப்படி நம்ம கிட்ட எல்லாம் அனுபவிக்கதான் சொல்றாரு. நம்ம அந்த கடமைகளை செய்யும் பொழுதே நம்ம எல்லாம் அனுபவிக்கலாம். எப்படி அனுபவிக்கும்? வரமுறையோட, கட்டுப்பாடோட.
செய்யணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷம் தான் இல்லையா? ஸோ கட்டுப்பாடு, அது அந்த கட்டுப்பாடோட வாழ்றது தான் அந்த வர்ணாசிரமம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. இதுதான் பகவத்கீதையில வந்து நமக்கு இந்த தன்னுணர்வு கிடைக்கிறதுக்கு வேண்டும். கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் வழியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் கிருஷ்ணன். ஸோ நம்ம வந்து சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் அவர்களுடைய குணத்துக்கு ஏற்ப அவர்கள் வேதங்களில் கூறப்பட்டுள்ள கடமைகளை செய்து அவர்கள் முன்னேற வேண்டும். ஆனால் ஃபாஸ்ட் ட்ராக்னா பக்தி யோகம், கிருஷ்ணரை பற்றி நினைத்து கிருஷ்ணருக்கு வேண்டிய காரியங்களை நம்ம செய்ய வேண்டும். அதற்கு வழி என்ன? நம்ம யக்னங்கள். தட் இஸ் நம்ம வந்து பக்தி யோகத்தில் கிருஷ்ண உணர்வோட ஃபுல்லா இருக்க முடியலன்னா கூட என்ன பண்ணணும்? நம்ம யக்னங்கள், அந்த யக்னங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னேறி கிருஷ்ண உணர்வில் நாம் வைக்க முடியும். நம்மளா முக்கியம் அது நம்ம உணர வேண்டும். அது இல்லாம நம்ம வந்து வேதங்களுக்கு ரொம்ப நினைத்து செய்தால் அது வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கிருஷ்ண சொல்றோம். ஓகே, இதுல இன்னொன்று ஒரு கேள்வி கேட்கலாம். பிரபுஜி, நீங்க சொல்றீங்க யக்னங்கள் வந்து அப்படியே செய்தால் மட்டும் கிருஷ்ணனும் வந்துடுமா அப்படின்னு. எது இருந்தாலும் யக்னங்கள் செய்யும் பொழுது கூட எந்த குணத்தில் இருந்தாலும் அந்த குணத்துக்கு ஏற்ற யக்னங்கள் செய்தால் கூட நம்ம வந்து அந்த யக்னங்கள் செய்யும் பொழுது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வேதங்கள் என்ன சொல்லி இருக்கிறது, அந்த கட்டுப்பாட்டு செய்ய வேண்டும். அந்த நம்ம யாருக்கு வேண்டிய யக்னங்கள் செய்கிறோம் அந்த யக்னாதிபதி அவர்களை வணங்க வேண்டும். அப்போ அவர் வழங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கொஞ்சம் உணர்வு தோணும், நமக்கு வந்து அந்த ரியலைசேஷன் வரும். ஏன்னா அதை பற்றி முழுதாக இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க முற்படுவோம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஞானம், நமக்கு ஞானம் பிறக்கும். ஞானம் பிறக்கும் போது நமக்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய நிலை என்ன, தேவர்களுடைய நிலை என்ன, தேவர்கள் யாரை வழிபடுகிறார்கள், அவர்களும் அப்பான கிருஷ்ணர், முழுமுதல் கடல் கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம வந்து அந்த உணர்வு வரும். நீங்க அது கவனிச்சிருப்பீங்களோ இல்லையான்னு தெரியல. ஆனா நான் வந்து என்னோட மனசுல வந்து ரொம்ப பெரிய ஒரு கேள்வி வந்து ரொம்ப கிருஷ்ண கான்சியஸ்னஸ் வந்துட்டு கூட. ஸோ நீங்க எல்லாம் பார்த்து சிவபெருமான் எவ்வளவு உயர்ந்தவர். அவர் வந்து எப்பவும் என்ன அவருடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார் இல்லையா? இப்போ என் மனசுல வந்து சின்ன தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தியானம் பண்ண எதுக்காக பண்றாரு, யார தியானம் பண்றாருன்ட்டு அந்த டைம்ல மனசு எதுவுமே உதிக்கவே இல்லை. அப்புறம்தான் வந்து நம்ம இந்த பகவத்கீதையும் பாகவதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சோம்னா எனக்கு கேட்குது. அவரும் வந்து யார தியானிக்கிறாரோ கிருஷ்ணனுக்கு தியானிக்கிறார். பிகாஸ் he knows he is the supreme personality of God. ஸோ இதுல இருந்தே தெரிகிறது நமக்கு என்ன தெரிகிறது, தட் இஸ் முழுமுதல் கடவுள் கிருஷ்ணர். ஸோ தேவர்கள் இருக்கிறார்கள், தேவர்கள் வழிபடக்கூடிய கிருஷ்ணரை நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு தெரியும். ஸோ நம்ம இந்த வேதங்களை இந்த யக்னங்களை சரிவர செய்யும் பொழுது நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு நம்மளுக்கு தோன்றும். அது வந்து நம்ம அந்த வேதங்களை அது எப்படி செஞ்சா தோன்றும், வேதங்களை கரெக்டான முறையில் செய்ய வேண்டும். வேதங்களில் கூறப்பட்டுள்ள வரைமுறைக்கு உட்பட்டு யக்னங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு அந்த உணர்வு கண்டிப்பாக வரும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து புறநும்பத்துக்கு வேண்டி நம்ம வந்து யக்னங்கள் செய்ய ஆரம்பித்தோம்னா நமக்கு வந்து ப்ராக்ரஸ் பண்ண முடியாது. அதுல இருந்து நம்ம ஒருத்தரும் வந்து யக்னங்கள் செய்யும்போது அந்த ஒரு பலனுக்காக மட்டும் நினைத்து அதற்காக மட்டும் செய்யாமல் நம்ம வந்து அதற்கும் மேலே இருக்கிற நிலை என்ன, எதற்காக செய்கிறோம், கொண்டு செய்யும் பொழுது தெய்வீக உணர்வில் முன்னேற முடியும். அது கிருஷ்ண உணர்வில் நம்மளே சென்றடையும். ஸோ இது புரியுது. ஓகே, ஸோ இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ இது நம்ம நாளைக்கு வந்து உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தர் கேட்பாங்க, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க,
பாகவதத்திலயும் இதுலயே சொல்லியிருக்கு. இது போலால் உண்ணலாம். வேற ஒவ்வொரு கடவுளுக்கு நீங்க ஒவ்வொரு இது பண்றீங்க, படையல் செய்றீங்க. அதுக்குள்ள அர்த்தம் என்னன்னு கேட்டா இந்த அர்த்தம். ஓகே, ஓகே. அடுத்தது பார்க்கலாம். 3.17. 3.17 இருந்து 3.35க்கு இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செக்ஷன் 4 நிஷ்காம கர்மயோகா டு செட் கரெக்ட் எக்ஸாம்பிள். நிஷ்காம கர்மயோக வழியாக நாம் எப்படி கிருஷ்ணரை அடைய முடியும் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுகிறோம். So, என்ன சொல்றாங்க? நிஷ்காம கர்மயோகி may conclude, my prescribed duties are meant to bring material reward. But I do not have any material desire in this life, nor do I desire Swargaloka. I know I am not this body. So why should I need to perform my prescribed duties? ஒரு நல்ல கேள்வி. தட் இஸ் கொஞ்சம் உணர்வு, கிருஷ்ண உணர்வு வருகிறது அவங்களுக்கு. அவங்க என்ன கிருஷ்ணனுக்கு வேண்டி என்ன செய்யறா? இப்போ மனதில் தோன்றுகிறது. என்ன எண்ணம் வருகிறது? My prescribed duties are meant to bring material. நான் என்னுடைய கடமைகள், கர்மங்கள், நான் செய்யக்கூடிய கர்மம் வேதங்கள் சொல்லியிருந்தால் கூட, வேதங்கள் குறிப்பிட்டுள்ள கர்மங்களை நான் செய்யும் போது அது எனக்கு புலன் இன்பம் தான் தரும். எப்படின்னா என்னுடையது அப்படின்னு நினைப்பு வந்தாவே அது புலநோக்கு பலன் நோக்கு செயல்கள் ஆகுது இல்லையா? தட் இஸ் என்னுடையது, என்னுடைய குடும்பம், என்னுடைய நாடு, என்னுடைய போகுது. அப்போ அது இது மெட்டீரியல் ரிவார்டு மாதிரி தானே இருக்கு. பட் ஐ டோன்ட் ஹேவ் எனி மெட்டீரியல். ஆனால் எனக்கு என்னது அப்படின்னு சொல்லி எனக்கு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. அதே மாதிரி நான் இந்த மாதிரி செய்கையினால சொர்க்கலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும் நான் அந்த உடம்பு கிடையாது, நான் ஒரு ஆத்மா. அதுவும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கிற நிலையில நான் ஏன் என்னுடைய விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்ய வேண்டும்? விதிக்கப்பட்டுள்ள கடமை செய்தால் அது மெட்டீரியல் ரிவார்டுனால எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு மனதில் தோணும். இதற்கெல்லாம் பதில் 17 இருந்து 32 வரைக்கும் பகவத்கீதையில கிருஷ்ணர் நமக்கு எடுத்து கூறுகிறார். Krishna explains why one freed from material desire should nevertheless perform his duties. That is, the பௌதிக ஆசைகளில் விடுபட்டவர்கள் ஏன் தங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். 3.17 35. நீங்க எல்லாரும் மனசுல இந்த செக்ஷன்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா நாளைக்கு ஞாபகம் வரும். நம்ம நிஷ்காம கர்ம யோகா எதனால நம்ம செய்ய வேண்டும் தெரிய டக்குன்னு தோணும். 3.17 இருந்து 3.35 நம்ம பார்க்கலாம் அப்படின்னு டக்குன்னு தோணும் வரணும். அதெல்லாம் மனசுல வரும். படிக்கும் போதே அது இது மனசுல வச்சு படிச்சீங்க நல்லா. யார் வாசிக்கிறீங்க? 3.17. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க. யஸ்தாத்மரதி ஏவ ஸ்யாத் ஆத்மன் துபத்தஷ்மானவ ஆத்மன் ஏவச்ச சந்துஷ்ட தஷ்ய காரியம் ந வித்யதே. ஆனால் மனித பிறவியை தன்னுணர்விற்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. என்ன சொல்றாரு இங்கே கிருஷ்ணர்? ஆனால் மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலேயே திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமை ஏதும் இல்லை. இதுல இந்த தன்னிலே நிறைய தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னிலே பூர்ணமாக இருப்பவனுக்கு தன்னிலேன்னு ஒரு இதுல அது யாரு? தன்னிலை. நம்ம ஆத்மாலே நிலை பெற்றிருக்கு இல்லையா? ஸோ இங்கிலீஷும் சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட
But for one who takes pleasure in the self, whose human life is one of self-realization, and who is satisfied in the self only, fully satiated, for him there is no duty. யாருக்கு? தன்னிலே சுற்றி கொண்டு தன்னிலே பூர்ணமாக இருப்பவருக்கு கடமைகள் இல்லை. ஸோ யார் அப்படின்னு சொன்னா ஒரு யோகி, தட் இஸ் தன்னுணர்வு பெற்றவர். நம்ம வந்து இந்த உடம்பை விட்டு போகும்போதும் நம்ம வந்து லிபரேஷன், நம்ம தன்னுணர்வு கிடைக்கணும்னு கிடையாது. நம்ம இங்க இருக்கும் பொழுதே நமக்கு வந்து தன்னுணர்வை பெற முடியும். எப்படின்னா கிருஷ்ண உணர்வுகள் இருக்கும்பொழுது நமக்கு கிளியரா நமக்கு தெரியும். இந்த மனித நமக்கு தெரியும், இந்த 84 லட்சம் வகையான இந்த உயிர் வாழி இனங்களில் வந்து மனித இனமானது ரொம்ப அரிது தெரியும். இந்த பல கோடி பிறப்பிறப்புக்கு பிறகுதான் நமக்கு கிடைக்கும். ஏன் வந்து மனித உணர்வு, மனித பிறப்பு வந்து ரொம்ப உயர்ந்தது? இதுல தான் இந்த மனித பிறவியில தான் நமக்கு வந்து பக்தி செய்ய முடியும், வேற எந்தனையும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பக்தி செய்யும்போது கிருஷ்ணர்லாம் நம்ம வந்து செல்லக்கூடிய, கிருஷ்ணரை அடையக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு செய்ய முடியும். அதுதான் தன்னுணர்வு நமக்கு கிடைக்கிறது இல்லையா? நம்ம இந்த தன்னுணர்வு நமக்கு கிடைக்க, தன்னுணர்வு உள்ளவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ணருக்காக தன்னுடைய வாழ்க்கையிலேயே அர்ப்பணிக்கிறான். அப்படி இருக்கும்போது என்ன பண்றாரு? தன்னுணர்வு அந்த மாதிரி நிலை வரும்போது என்ன, அவன் மகிழ்ச்சி கிடைக்கிறது, அவனுக்கு திருப்தி வருது, அவனுக்கு எது மாரி ஆசை கிடையாது. பூர்ண கிருஷ்ணர் மேல வேலை செய்யும், கிருஷ்ணருக்காக செய்யும்போது திருப்தி அடைகிறார். அதே மாதிரி பூர்ணமாக நிலையில் இருக்கிறார். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கடமைகள் எதுவும் இல்லை, வேற எந்த இதுவும் செய்ய வேணாம். ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸோ சாண்டிங் எதுவுமே செய்ய வேணாம். ஏன் அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண உணர்வுல இருக்குது. அவர்கள் எல்லாம் தேடி பிடிச்சு கிருஷ்ணருக்காக நான் செய்யறேன், கிருஷ்ணருக்காக சொல்லி அந்த மனதை கட்டுப்படுத்தி செய்ய வேணும். நம்ம சொன்ன பிரஜால இருக்கிற கோபிகள், இவர்கள் எல்லாம் வந்து ராதாராணி, இதெல்லாம் நம்ம அப்போ வந்து நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தோம். அவர்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணருக்காக ஏதோ கடமைக்காக செய்யறாங்க கிடையாது. அவங்க வந்து தன்னுணர்வுல அப்படியே இவங்க செய்யறாங்க எல்லாம். அவர்கள் அதுல வந்து அவர்களுக்கு எல்லாம் வந்து சந்தோஷம் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் அது அந்த ஸ்பான்டேனியஸ் செய்யறாங்க, பரவசத்துல செய்யறாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அவர்கள் எந்த காரியமும் செய்யும் பொழுதும் அது வந்து கிருஷ்ணனுக்காக தான் செய்யறாங்க, கிருஷ்ணனை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களாக தான் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரைகுறை போட்டு வேதங்களுக்கு உட்பட்டு இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா அப்படித்தான் இருக்கும் அது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு வந்து எந்த விதமான ஒரு கடமை கிடையாது அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து. ஸோ இதான் வந்து இதுல பக்கத்துலயும் வந்து பார்த்து கிளியரா சொல்றாரு. பர்சன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் பை இஸ் ஆக்ட்ஸ் இன் கிருஷ்ணா கான்சியஸ். முழுமையாக திருப்தி அடைகிறார். அவர்களுக்கு எந்த விதமான செயல்களும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பீயிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஆல் impurities instantly cleansed. தட் இஸ் கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது எல்லா பாவ செயல்களும் வந்து மறைந்து போகிறது. ஏன்னா எதனால தனியா மறையும்? தட் இஸ் கிருஷ்ணர் வந்து அந்த பாவ செயல்கள் எல்லாம் வந்து எப்படி ஒரு தீயில வந்து எல்லாம் வந்து அழிந்து போகுமோ, அந்த பாவ செயல்கள் அத்தனையும் வந்து இந்த பக்தி என்ற கிருஷ்ண உணர்வு இருக்கும்போது பக்தி என்ற தீயில் வந்து அழிந்துவிடும். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? ஒரு பாவ செயல்களை செய்து புண்ணிய நிலையை அடைந்தவன் யாராச்சும் ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாராச்சும் நம்ம இதுல இருந்து சொல்ல முடியுமா? இந்த மாதிரி நிலையில மாறினவர் மிருகாரி தெரியல எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. மிருகாரி கதை தெரியுமா எல்லாருக்கும்? யார் மிருகாரி தெரியுமா எல்லாருக்கும்? தெரியாதுங்க பிரபுஜி.
தெரியாதா? ஓகே, இப்ப சொல்றேன். ஒருத்தவங்க பெரிய நாராயணன் ஒரு நேம், அந்த நேம்ல சொல்லி அவங்க முக்தி அடைஞ்சாங்க. அவங்க நேம் தெரியலங்க பிரபுஜி. நான் வந்து ஷார்ட்டா சொல்றேன். நீங்க அடுத்த கிளாஸ் வரும்போது இந்த ஸ்டோரியை வந்து வெப்ல, இஸ்கான் டிசைர் ட்ரீ இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்து யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வாங்க, எல்லாரும் படிங்க. இது அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த இது சரிங்க தெரியும். பிரபுஜி. ஓகே. மிருகாரி அப்படின்னு சொல்றது அப்படின்னா, காட்டுல வந்து நாரதர் அப்படியே அந்த காட்டுல போயிட்டு இருக்கிற டைம்ல உங்க ஒரு வேடன் இருந்தார். அவன் என்ன செய்யறான்னா, இந்த வேட்டையாடி இருக்கிற இந்த மிருகங்கள் என்ன பண்றான்னா, அதை வந்து பாதி கொண்டுட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. நமக்கு தெரியும், பாதி கொண்டுட்டு விடும்போது என்ன, அது அப்படியே துடிக்கும் இல்லை அந்த மாதிரி. நாரதர் இதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப இதாயிடுது. நேரா வந்து இந்த அவர்கிட்ட போறோம். பேரு நாம மிருகாரி அப்படின்னு. அந்த டைம்ல வந்து சொல்றோம், ஏன் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பாதி கொண்டுட்டு விடுற, துடிக்குது இல்லையா, அதனால உங்களுக்கு என்னன்னு கேட்கும். அதனால உங்களுக்கு ஒன்றும் இது இல்லை இல்லையா, நீங்க வந்து உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றேன். அது சரி. அப்போ வந்து நேரது சொல்றாரு, நீ அதை முழுசு கொண்டுட, நீ எப்படி கொள்றன்னு தீர்மானம் பண்ண, முழுசாவை கொண்டுட, அதை விட்டுட்டு அதை இப்ப குடிக்க வைக்கிறாரு. சொல்றேன், இது என் தொழில், என்னுடைய அப்பா அப்படி சொன்னாரு, நானும் இது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன், இது என் தொழில், நீங்க அதை பத்தி இதுல தலையிடாதீங்க அப்படின்னு. அப்போ இவர் கேட்கிறாரு, ஓகே, நீ இந்த மாதிரி செஞ்சா வந்து உனக்கு பாவம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அப்ப நாரது சொல்றது, உங்க பாவம் தானே கிடைக்கும், இப்ப நீ ஏன் இதெல்லாம் செய்யற, உடனே என் குடும்பத்தை போட்டு அதான் பண்ணி ஆகணும். சரி, உனக்கு வந்து நீ இவ்வளவு பாவ செயல்களை பண்றிய, இந்த பாவ செயல்கள் எல்லாம் வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம், வைஃபு, குழந்தைங்க, அவங்க எடுத்துக்குவாங்களா, இல்ல புல்லு நீ தான் எடுத்துக்குவாங்க? அப்போ அவங்க வந்து மனசுல டவுட் ஆகும். அப்படின்னு அப்படி சொல்லும், நீ போய் வந்து உங்க வீட்டுல கேட்டு, பாவ செயல்கள் எல்லாம் இல்லையா நடக்குது இல்லையா, இந்த பாவத்தில் அவங்க ஏற்றுக்குவாங்களா, உனக்கு நிச்சயமா கேட்க. அவனுக்கு வந்து வீட்டுல கேட்கிறோம், அவனுக்கு கிளியரா சொல்லிடலாம், அவங்க எல்லாம் உன் பாவத்தை நாங்களே எடுக்கணும் அப்படின்ட்டு தான் பதில் விடும். அப்போ வந்து நாரதர்கிட்ட இந்த மாதிரி அவங்க எடுக்கணும். அப்போ வந்து நாரதர் சொல்றோம், பெரிய நீ செய்யணும் இந்த பாவ செயல்கள், இப்ப நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை நான் போட்ட முடியும்? அப்போ நான் சொல்றாரு, ஓகே, நீ இதை கம்ப்ளீட்லி நிறுத்திடு, நீ வந்து பாவ செயல்களில் இந்த மிருகங்கள் எல்லாம் கொல்றதை நிறுத்திடு, ஆட்டோமேட்டிக்கா உன்னை தேடி உங்க வீட்டிலேயே எல்லாம் சாப்பிடலாம் வரும். அப்படி இருந்தா உனக்கு ஓகேயா அப்படின்னு. அப்பனா எனக்கு பிரச்சனையே கிடையாது சாமி அவங்க. சரி அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்ற, நீ வீட்டுல போய் தியானம் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து உனக்கு அந்த எல்லாரும் வந்து சாதம் வீட்டை கொண்டு கொடுப்பாங்க, உனக்கு வேண்டியதெல்லாம் உடனே வந்து அடையணும் அப்படின்னு. சரி அப்படின்னு. ஸோ எல்லாரும் வந்து இந்த மாதிரி வந்து அவரு மிருகாரி இருக்கிறாரு. எதை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஓ இந்த மாதிரி இது தியானத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து இந்த ஏதாச்சும் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த வழிபாடு சொல்லி அந்த வழிபாடு மாதிரி வந்து அவருக்கு வந்து எல்லாம் சாப்பிட வேண்டியது எல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொன்னால், இந்த மிர்காரியோட பெருமை எல்லாருக்கும் வெளியெல்லாம் வந்து சென்றடையுது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு முனிவர் மாதிரி இருக்காரு, அவருக்கு அவர் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெருமையை வந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் சென்று எல்லாருக்கும் கேட்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவர் வந்து பார்க்குறாங்க. பார்க்குற டைம்ல என்ன அவருக்கு தேவையானதெல்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ மிருகாரி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ நாரதர் அந்த பக்கம் நாளைக்கு பக்கம் வந்து கேட்கிறார், என்னப்பா எப்படி இருக்க, உனக்கு வந்து நீ பழைய மாதிரி தொழிலுக்கு போகணும்னு நினைக்கிறியா, இந்த வந்து சொன்னீங்களா தவறு செய்திருக்கேன் சாமிகளை தவறுகள் செய்திருக்கேன், ஆனால் இப்போ எனக்கு புரியுது, நான் நல்லவனான ஒண்ணு, எனக்கு வந்து எல்லாரும் என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் சொல்லுது கிருஷ்ணருடைய
அது அருள்வது. ஸோ கிருஷ்ணர் நம்மளை வந்து படைத்திருக்காரு அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அது கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி புரிதல் நமக்கு எல்லாருக்கும் தேவை அப்படின்ட்டு சொல்றாங்க. பிரிகாரியோட கதை நான் ரொம்ப ஷார்ட்டா ரொம்ப டீட்டெயிலான சொல்லிட்டு நீங்க வந்து அதை பார்த்துட்டு அடுத்த கிளாஸ்ல வந்து யாராச்சும் 2 பேர் சொல்லலாம். இதுதான் அது. சரி, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவோம், விதை விதைச்சவன் என்னது ஒரு இது இருக்க அவன் பார்த்துக்குவான்னு இருக்குல்லையா, அது மாதிரி அந்த இது இருக்கிறவங்க மறந்து போச்சு. ஊற்றுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, விதை வச்சு தண்ணி ஊற்றுவாங்க, அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஸோ நம்ம வந்து இங்கே பூமியில் பிறந்திருக்கோம். நம்மளுக்கு வந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு கடவுள் இருக்கிறார். நீங்க பார்த்துருக்கீங்க, ரோட்ல இவ்வளவு தெருநாய்க்கள் இருக்கு, ரோட்ல வந்து நம்ம நிறைய புவர் பீப்புள் கூட இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவரவர்கள் வந்து வாழ்ந்து போகுது ஏதோ ஒண்ணு இங்கிருந்து கிடைக்குது அவங்களுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப அவங்களுக்கு கிடைக்குது. அது நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுக்கு நம்ம முன்னாடியே தெரியுது. மீன் வந்து தண்ணிக்குள்ள இருக்கு, அதுக்கு யாராவது முன்பை வந்து சோறு கொடுத்து போறாங்களா? கிடையாது. அதுக்கு வந்து மீனுக்குள்ள வந்து மற்ற ஜீவராசிகள் இருக்கு, அது ஸோ அதுக்கு உணவு இருக்கு. அந்த இதுக்கு வந்து இன்னொரு உணவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது வந்து கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கடவுள் கொடுத்திருக்கிறோம். அது புரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம கடமைகளை செய்ய வேண்டும். கடமைகளை செய்யும் போது நம்ம வந்து அதை அக்னாலேஜ் பண்ணணும். அதை எப்படி அக்னாலேஜ்? கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கணும், யஜ்ஞங்கள் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகுது? நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தூய்மையான செயல்களை பொழுது நம்ம கட்டுக்குள் நம்ம அடக்கப்பட மாட்டோம். அதனாலதான் நம்ம வந்து போன கிளாஸ்ல பார்த்தோம், நம்ம ஏன் வந்து பிரசாதம் உண்ண வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கு வெஜிடபிளா இருந்தாலும் ஃப்ரூட்டா இருந்தாலும் சரி, நம்ம இன்னொரு உயிரை வந்து நம்ம துன்புறுத்துறோம். ஸோ இந்த கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து சாப்பிடும்போது அந்த பாவத்தை கிருஷ்ணர் பிடிச்சுக்கிறார். அதை விட கிருஷ்ணன் இல்லாமல் ஆக்கிடுறார். அப்போ வந்து நாங்கள் பிரசாதம் சாப்பிடும்போது நம்ம அந்த பாவத்திலிருந்து விடுபடுகிறோம். ஸோ நம்ம வந்து வேற செப்பரேட்டா நம்ம வந்து வேற எதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், கிருஷ்ண உணர்வில் நம்ம காரியம் செய்யும் போது பிரத்யேகிச்சு நம்ம வந்து ஸ்பெஷலா வந்து வேற எந்த விதமான செயல்களும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு அந்த தெரிகிறது. ஸோ நோ லாங்கர் ஹேஸ் எனி ஆப்ளிகேஷன்ஸ் டு வேதிக் இன்டென்ஷன்ஸ். ஒரு கிருஷ்ண உணர்வு இருக்கிறவங்களுக்கு தனியாக வேதங்கள் என்ன சொல்லி காத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த நிலையில் நாம் அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, 3.17. இன்னொரு இது பார்க்கலாமா, இல்ல அடுத்த கிளாஸ் பார்க்கலாமா? 9-10 ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. படிக்குவாங்க பிரபுஜி. இன்னும் ஒரே ஒரு இது பார்த்துட்டு 3.18 மட்டும் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு க்ளோஸ் பண்ணலாம். ஓகே, 3.18 வாசிங்களா யாராச்சும்? நைவ தஷ்ய கிருதே நார்த்தோ நா கிருதேனேக கச்சன ந சாஷ்ய சர்வபூதேஷு கச்சித் அர்த்தவ்யபாஸ்ரயக. தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் ஏதும் இல்லை. இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பார்த்தீங்கன்னா மீண்டும் அது வந்து ஸ்ட்ரெஸ் பண்றோம். தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. ஏன்னா அவன் வந்து எந்த உள்நோக்கத்திலையும் செய்யறது கிடையாது, கிருஷ்ணனுக்காக செய்கிறான். இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. அவன் கடமைகளை செய்யாம இருக்க வேண்டிய அவசியமும் அவனுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் வந்து கிருஷ்ணருக்கு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா சொந்த கடமைகளும் வந்து செய்கிறான், அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க
வேண்டிய அவசியமும் இல்லை. அவன் யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதும் இல்லை. யாரு அவங்க பண்ணதான் என்னால் இது பண்ண முடியும் அப்படின்ற நிலைமையும் கிடையாது. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் கிருஷ்ணருக்காக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணர் தான் மனசுல, வேற எதுவுமே கிடையாது. அப்படி அவர்கள் அந்த மாதிரி நிலையில் இருக்கும்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வேதங்களுக்கு உட்பட்டுதான் இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவர்கள் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய காரியங்கள் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு எந்த ஸ்பெஷலா அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் மனதுல எந்த வித என்ன சொல்றது ஒரு தூண்டுதலும் வச்சு செய்ய வேண்டிய அவசியமே அவங்களுக்கு கிடையாது. அதனால்தான் நம்ம இப்போ கிளியர் எக்ஸாம்பிள் பார்க்குறோம். பிரஜையில இருக்கிற அது கோபிகள் கோபர்கள் அவங்கெல்லாம் அவர்கள் எல்லாம் கிருஷ்ணர்களுக்கு வேண்டி எல்லாம் செய்யும் பொழுது அவர்கள் சொந்த கடமைகளை படைந்தா செய்தார்கள். இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் தான், இவர்களுக்கும் சந்தோஷம் தான். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்த சத்துவம் தான், கிருஷ்ணனுக்கு வேண்டிதான் செய்தார்கள் இல்லையா? ஸோ அந்த நிலையில ஆட்டோமேட்டிக்கா நாம் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் யாருக்கு எப்படி இருக்கும்? கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்கிற செயல்களா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வேதங்கள் கூறப்பட்டுள்ள நமக்கு ஸ்பெசிபிக் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். அதுதான் பர்பட்ல பிரபாத்தை சொல்றாரு. A self-realized man is no longer obliged to perform any prescribed duty, save and accept activities. அவர் எந்த விதமான இந்த வேதங்கள் கூறப்பட்டுள்ள காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அவர் வேணாம், எதை செய்யணும்? கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ண உணர்வில் தான் இருக்கணும். கிருஷ்ண உணர்வில் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு இந்த வேற எந்த விதமான காரியங்களும் செய்யவில்லை. ஓகே, அப்படி சொல்றீங்களே கிருஷ்ண உணர்வுல இருக்கணும் அப்படின்ட்டு, அப்ப நான் நான் வீடு எல்லாம் விட்டுட்டு நான் துறவு போகணுமா? இன்ஆக்டிவிட்டி எதுவும் செய்யாம இருக்கணுமா? ஜஸ்ட் கிருஷ்ணனை மட்டும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்னு மனசுல தோணும் இல்லையா? நம்ம சொல்லும் போது நம்ம மனசுல எந்த மாதிரி ஒரு நினைப்பு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதோட உள்ளர்த்தம் என்றால் என்ன? உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம உள்ளா இருக்கும் பொழுது நம்ம சொல்றது இந்த பக்தி ஸ்டேஜஸ் சொல்றோம் இல்லையா, அப்படி செய்யும் பொழுது அந்த கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யக்கூடிய செய்கைகள் எல்லாம் ஸ்பான்டேனியஸா நம்ம மனதிலிருந்து வரும் பொழுது நம்ம செய்ய வேண்டிய செயல்களையும் நம்ம செவன செய்வோம். அதற்காக தனியா ஒரு உள்நோக்கத்தோட நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம கிருஷ்ண உணர்வோட நம்ம உள்ள எல்லாம் செய்யணும். நம்ம இந்த விரஜால இருக்கிறவங்களை பத்தி எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ நம்ம கிருஷ்ண உணர்வோட செய்யும் பொழுது நம்மளை சார்ந்து உள்ளவர்களும் நம்மளை சார்ந்து உள்ளது எல்லாமே அது ரெசனன்ஸ் சொல்லும்போது அந்த சரி ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷன்ல எல்லா இதுவும் எல்லா எலிமெண்ட்ஸும் ஒரே மாதிரி வைப்ரேட் பண்ணும்போது நம்ம அது எல்லாம் ஒரே சிங்க்ரனைஸ்டா இருக்கும், ஒரே ரித்தம்ல இருக்கும். இப்போ நம்ம ஒரு இதே இருக்கு, ஒரு ஸ்வரமே இருக்கு. ஸ்வரம் இருக்கும்போது எல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அது ஒரு ஸ்வரத்துக்கு காம்ப்ளிமெண்டா இருக்கும்போது என்ன, அது ஒரு நல்ல ஒரு இசையா இருக்கும் இல்லையா, நல்ல ஒரு ராகம். அதே முரண்பாடு இருக்கும்போது என்ன, அது அவசரம் ஆயிடுது இல்லையா? ஸ்வரமும் அபஸ்வரம் நமக்கு இதுன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணனுக்காக எல்லாம் நம்ம செய்யும்பொழுது நம்மளை சார்ந்து இருக்கிறது சுற்றி இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா it will have the same vibration. So அதனால நமக்கு get only amplified. So inaction இருக்கக்கூடாது. கண்டிப்பா கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணனுக்காக எல்லாம் செய்யணும். நம்ம அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எதுவும் தேர்ந்தெடுத்து தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் கிருஷ்ண உணர்வில் இருந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்மளை மற்ற வேதங்களில் கூறப்பட்டுள்ள காரியங்களை உட்பட்டு இருக்கிற காரியங்களாகத்தான் அது இருக்கும். வேற எந்த விதமாக விகரமாகவோ அப்படி இருக்கக்கூடிய சாத்தியமே கிடையாது. அது நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ வாட் எவர் he does in Krishna consciousness is sufficient in the discharge of his obligation. கிருஷ்ண உணர்வில் ஒருவன் என்ன செய்தாலும் அது அவர் விதிக்கப்பட்டுள்ள காரியங்களை செய்யப்பட்டுள்ள காரியங்களை
முழுமைப்படுத்தக்கூடிய காரியங்களாகத்தான் அது இருக்கும். It will not be different. It will be only complementing the prescribed duties அப்படின்னு நம்ம தெரியும். ஸோ கிருஷ்ண உணர்வோடு இருக்கும்போது, பக்தியோடு இருக்கும்போது மற்ற காரியங்கள் நம்ம செய்யாம இருப்போமா, எல்லாம் விட்டு கழிந்து விட்டு போவோமா அப்படின்னு நினைச்சா அது கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்மளை சார்ந்து இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற என்விரான்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட். இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த பிரபுஜியோட பேர் சொல்லல. நம்ம இன்னொரு பக்தி சேனல் லெவல் 2 லெவல் 3 எல்லாம் ஒன்றா, லெவல் 2 இல்லை லெவல் 3 எல்லாம் ஒன்றா செஞ்சோம். அந்த பிரபுஜி எப்படின்னு அவர் ஒரு கம்பெனியில வேலை செய்யறார். பெரிய கம்பெனியில ஒரு 2000 பேர் 3000 பேர் வேலை செய்யற கம்பெனி. இவர் முன்னாடி கிருஷ்ண உணர்வுக்கு வரதுக்கு முன்னாடி நார்மல் தான். கிருஷ்ண உணர்வுக்கு வரணும்னு அப்புறம் என்னன்னா அவர் திலகம் விட்டுட்டு போயிடுவாரு. அப்புறம் இந்த மாதிரி எல்லாரும் மற்றவங்களுக்கு குறை சொல்றது, இல்லை கம்ப்ளைண்ட் பண்றது, இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற டைம்ல அவர் அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாரு. அவரு அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸ் எல்லாம் போக மாட்டாரு. அவர் கிருஷ்ணரை பத்தி எதாவது தெரிஞ்சு அவர் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சாரு இதெல்லாம். ஸோ இவங்க பார்ட்டிஸ் எல்லாம் நடக்கும். பார்ட்டிஸ் எல்லாம் போகும்போது இவர் நேராக ஜஸ்ட் ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் நிறைய அவாய்டும் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்போ இவங்க நிறைய பேர் முதல்ல கேலி செஞ்சாங்க, என்ன இவர் சாமியார் ஆயிட்டாரு அப்படின்லாம் கேலி செஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க ஏதாச்சும் பார்ட்டி இது மாதிரி நடந்தா அவருக்கு வேண்டி தனியா தனியா வச்சிருந்தாங்க. இல்ல அவர் வருவார் பிரபுஜி, அவருக்கு வேண்டி தனியா அவர் கூப்பிட்டா அவர் இந்த டைம்ல போயிடுவாரு. ஏன்னா அவருக்கு போய் இதெல்லாம் அவருக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், கீர்த்தனம் சொல்லணும் அப்படின்னு. கடைசியில அவரை பார்க்கும்போது எல்லாரும் ஒரு பயபக்தியோட இந்த லூஸ் டாக்ஸே இருக்காரு. அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. சில பெரிய கம்பெனியில அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ஸ்டில் தேர் அந்த பிரபுஜி பெங்களூர்ல இருக்காரு. ஸோ இது என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு ஒரு கிளியர் எக்ஸாம்பிள் அது. தட் இஸ் நம்ம கிருஷ்ண உணர்வுல காரியங்கள் செய்யும் பொழுது நம்மளை சார்ந்தவர்களும் என்விரான்மெண்ட் இட் செல்ஃப் வில் ரியாக்ட். ஸோ அதனால நம்ம ஸ்பெஷலா வேற இந்த ப்ரிஸ்கிரைப் டியூட்டி செய்ய வேண்டிய அவசியம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்யறது எல்லாமே நம்ம உகந்த செயல்களாக தான் அது நடக்கும் அப்படின்ட்டு நம்ம அந்த ஸ்லோகத்தில். ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ் நம்ம இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததில்லை? டவுட் இருக்கா? இல்லைங்க பிரபுஜி, எல்லாம் நல்லா புரிஞ்சதுங்க பிரபுஜி. எனக்கு ஆனா ஒன்னே இப்ப நம்ம இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கோம், ஓகே. எனக்கு என்ன இன்னைக்கு நம்ம எல்லாரும் செய்யணும் அப்படின்னா, அடுத்த கிளாஸ் வரும்போது நம்ம இன்னைக்கு சில இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்ஸ் பார்த்துருக்கோம். என்னென்ன கான்செப்ட்ஸ்? ஸோ அடுத்த செஷன் வரும்போது நீங்க ரிஃப்ளெக்ட் பண்ண உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு, இதுல இப்போ நம்ம பார்த்தது கரெக்டா இல்ல சேலஞ்சா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு 10 minutes நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே. ஒன்று மிருகாரி கதை, ரெண்டாவது இந்த டிஸ்கஷன்ஸ். ஓகே. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது தான் நமக்கு ப்ராக்டிக்கலா இருக்கா இல்லை அப்ப நமக்கு டவுட்ஸ் வரும் நமக்கு. ஸோ அது நம்ம அடுத்த கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா சார். இதை நம்ம இன்னைக்கு கிளாஸ் பண்ணலாம். वैष्णवी की जय, भगवत गीता की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम